ஐயப்பனின் சக்தி பீடம் பற்றிய கதை ஒரு மனதுக்கு நெருக்கமான ஆன்மீகத்தை உணரச் செய்யும் கதையாகும். ஆம், இன்று நாம் பேசப்போகும் விஷயம் மிக முக்கியமாய் சபரிமலையின் இதயம் என்று கூறப்படும் ஐயப்பனின் சக்தி பீடம் பற்றியது. சுவாமியே சரணமையப்பா. சபரிமலை உள்பட பல இடங்களில் ஐயப்பனை நாம் பல மாதிரிகளில் காணலாம். ஆனால் அந்த இடங்களிலெல்லாம் உள்ள சக்தி பீடம் என்பது என்ன என்பது பெரும்பாலானவர்களுக்கு புரியாமல் இருக்கும். சக்தி பீடம் என்றால் இறைவனின் சக்தி முழுமையாக பிரதிபலிக்கும் அந்த இடம். அது ஒரு தெய்வீக ஆர்த்தவமாகவும் ஆன்மீக நிலையாகவும் இருக்கிறது. அதுபோல் ஐயப்பனின் சக்தி பீடமும் அவரின் தெய்வீக சக்தியை உணரச் செய்யும் புனிதமான இடமாகும். புராணங்களால் அறியப்படும் கதைகளில் ஐயப்பன் மகாவிஷ்ணுவும் மகா சிவனும் ஒன்று சேர்ந்து உலக நலனுக்கு உருவாகிய தெய்வர். ஆகவே அவருடைய சக்தி பீடம் என்பது இந்த இரு பெரிய சக்திகளின் சங்கமம், ஒருங்கிணைவு ஆகும். சபரிமலை உலா போகும் பக்தர்கள் கண்டு களிப்பது அந்த பீடத்தில் இருக்கும் படிவங்களும் அவர் அருளும் சக்தியுமாகும். அந்த சக்தி பீடம் நம்முடைய மனத்திலும் உண்டாக வேண்டும் என்பதே முக்கியம். ஒரு பழமையான கதை போல சொல்வோம். சுவாமியே ஐயப்போ, சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். ஒரு நாள் ஒரு வேதாந்த ஆசிரமத்தில் அசுர மன்னன் வந்தான். அவன் எல்லா தெய்வங்களையும் அழிக்க முயன்றான். அந்த அசுரனை தடுக்க ஐயப்பன் சக்தி பீடம் என்ற சக்தி உயர்ந்த இடத்தில் தன்னை நிலைநிறுத்தி அசுரனை விலக்கினார். அசுரன் முன்பு வந்து அதிகாரத்தை கைப்பற்ற முயன்றாலும் அந்த சக்தி பீடத்தின் மூலம் ஐயப்பன் அவரை முற்றிலும் வென்றதாக கூறப்படுகிறது. இங்கே நம் வாழ்க்கையிலும் உடலிலும் அறிவிலும் நம் நம்பிக்கையிலும் சரியான சக்தி பீடத்தை கட்டி எழுப்ப வேண்டும். அது ஆன்மீக உயர்வு, உள் சக்தி, உண்மையான கண்ணோட்டம் ஆகியவையாக இருக்க வேண்டும். சபரிமலைக்கு வரும் வீரர்கள் சப்தங்கள், பிரார்த்தனைகள் மற்றும் பழமை பழக்க வழக்குகள் மூலம் அந்த சக்தி பீடத்தை நெருங்குகிறார்கள். அதுவே உண்மையான பயணம். அந்த சக்தி பீடமும் பக்தியும் ஒன்று சேர்ந்து நம் உள்ளத்தில் உயர்ந்தால் நம் வாழ்க்கை வெற்றியும் அமைதியும் பெறும். இதுதான் ஐயப்பனின் சக்தி பீடத்தின் மகத்துவம். சுவாமியே சரணமையப்பா என்ற முழக்கம்தான் அந்த சக்தி பீடத்தின் உண்மை பாடல். நாம் அனைவரும் அந்த சக்தி பீடத்தை நம் உள்ளங்களிலும் புறமும் உணர்ந்து பக்தியுடன் வாழ்வோம்.